ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் தர்பார் சேனல். இன்றைக்கி நம்ம செட்டிநாடு ஸ்டைலில் சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு 3 சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்துக்கோங்க, 2 தக்காளி எடுத்துக்கோங்க, 15 பல் பூண்டு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் இஞ்சி எடுத்துக்கோங்க. வெங்காயமும் தக்காளி இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிவிடுங்க குட்டி குட்டியாக. இஞ்சி பூண்டை அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட் எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் 1 கப், காஞ்ச மிளகாய் 4, கசகசா 2 ஸ்பூன், தனியா 5 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், கிராம்பு 2, பட்டை 1, சோம்பு 1 ஸ்பூன். இதெல்லாம் நம்ம வறுத்து அரைக்கிறதுக்கு எடுத்துக்க போகிறோம். சிக்கன் 1/2 கிலோ எடுத்துருக்கேன் நான். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் 3 ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஆட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்க தனியா ஆட் பண்ணிடலாம். தனியா ஆட் பண்ணிவிட்டு அது ஒரு 1 மினிட் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போது காஞ்ச மிளகா, கசகசா, சீரகம், கிராம்பு, பட்டை, சோம்பு எல்லாம் ஒன்றா போட்டு அது ஒரு 1 மினிட் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு அது ஒரு 1 மினிட் நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் நம்ம கடைசியாக தான் ஆட் பண்ணி வறுக்கணும். இப்போ நம்ம வறுத்து வச்சதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். அதை ஒரு கொஞ்சம் நேரம் அரைச்சிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதிலே ஆட் பண்ணி நல்லா மைய அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பேன் எடுத்து 5 ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஆட் பண்ணிவிடுங்க. கூடவே கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா வெங்காயம் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிடலாம். இப்போது தக்காளி ஆட் பண்ண உடனே 1/2 ஸ்பூன் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி இந்த மாதிரி நல்லா வதங்கணும். வதக்கிட்டு 1 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அது ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணிடலாம். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிடலாம். நான் கல் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிட்டு 1/4 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி இப்போ ஆட் பண்ண போகிறோம். அது எதுக்குன்னா சிக்கன் கொஞ்சம் நல்லா வேகிறதுக்கு வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 5 to 7 மினிட்ஸ் நல்லா வேகணும் சிக்கன்.
சிக்கன் வெந்த உடனே இந்த மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம். இந்த அரைச்சி வச்ச மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் சேர்த்து ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஆட் பண்ண மசாலாவில் இருக்கிற பச்சை வாசனை நல்லா போகணும். அதனால் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்த உடனே இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் 5 மினிட்ஸ் அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நம்ம நார்மலாக குழம்பு வச்சுருப்போம், சிக்கன் குழம்பு. இது செட்டிநாடு ஸ்டைலில் செஞ்சுருக்கோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.